ஹாய் ஹலோ திஸ் இஸ் அவர் சேனல் க்யூரியாசிட்டி. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா கார்லிக் மில்க். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா நம்ம வீட்டில் இருக்கிறது தான், ரெண்டு தான். ஒன்று பூண்டு, ஒன்று பால், ரெண்டு எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பூண்டு வந்து உரிச்சுக்க போகிறோம். ஒரு 10 பல் பூண்டு இருந்தால் போதும். அதிலெல்லாம் உரித்து ரெண்டாக இல்லை சின்னதாக கட் பண்ணி வச்சுக்க போகிறோம். நெக்ஸ்ட் ஒரு டம்ளர் பால் வந்து எடுத்துக்க போகிறோம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு கிண்ணத்தில் பாலை ஊற்றி அதை நல்லா காய்ச்சிட்டு அது கொதிக்கிற அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பூண்டு இருக்கு இல்லையா, பூண்டையும் சேர்த்து உள்ளே ஆட் பண்ணி அந்த நம்ம 1 கிளாஸ் ஊற்றுனது வந்து ½ ஹவர் அளவுக்கு என்ன பண்ணுறோன்னா பாயில் பண்ணிக்கிறோம். அது நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுட்டு ஓகே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நல்லா பார்த்தோன்னா பூண்டு வந்து வெந்துடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதை வந்து ஒரு டம்ளரில் பாலை தனியாகவும் அந்த வெந்திருக்குல்ல அந்த பூண்டு தனியாகவும் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ பூண்டு நல்லா வெந்துடுச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணிக்கிறோன்னா, அந்த பால் பாருங்கள், ஒரு டம்ளர் எடுத்துருந்தோம்ல, இப்போ வந்து ½ டம்ளரில் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சா போதும். நெக்ஸ்ட் இந்த பூண்டு இது வந்து வெந்துடுச்சு. ஓகேவா, இப்போ என்ன பண்ணுறோன்னா, அந்த பால் டேஸ்ட் எப்படி இருக்கும்னா சாப்பிட்றதுக்கு ஹார்லிக்ஸ் மாதிரி இருக்கும். பூண்டுமே வந்து பூனோட ஃப்ளேவர் இருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பூனோட வாழை வந்து இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அதில் என்ன ஆட் பண்ணிக்கலாம்னா, கொஞ்சம் பெப்பர் பவுடரும் டர்மரிக் பவுடர் ப்ளஸ் பனங்கற்கண்டு கிடைச்சா கூட நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் ஃப்ளேவர் கொஞ்சம் உங்களுக்கு மாற்றி கொடுக்கும், சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம இதனால் என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா, ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கூட வந்து இது ஒரு நல்ல ரெமெடியாக வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வந்து காஃப் அண்ட் கோல்டாக இருந்துச்சுன்னா நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ காஃப் அண்ட் கோல்ட் வந்து அதுலேருந்து ஒரு ரிலீஃப் இருக்கும். ஈவன் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருந்ததில் நம்ம இதை சடனாக யூஸ் பண்ணோம்னா ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளே இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் சால்வ் ஆகும். ஈவன் ப்ரெஷர் அண்ட் கொலஸ்ட்ராலுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பியூட்டிஃபுல் ஹோம் ரெமெடி. நெக்ஸ்ட்டு வந்து மாம் வந்து இதை ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால ஒரு நல்ல மில்க் சப்ளை இருக்கும். ஸோ இதை நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து 2 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு காஃப் அண்ட் கோல்டு இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம மெடிசின்ஸ் அண்ட் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஹோம் ரெமெடிஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.